ஹரே கிருஷ்ணா, எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம நேத்து வந்து பார்த்தது ஒரு செகண்ட். நம்ம நேத்து வந்து பார்த்தது வந்து நம்ம மூணாவது கேண்டோல 2வது சாப்டர்ல 19, 20, 21 ஸ்லோகா. ஸோ நம்ம சிசுபால் எல்லாம் பார்த்துட்டோம். கரெக்டா நேத்து மீட் பண்ணியாச்சு நம்ம. ஸோ இப்போ வந்து என்ன பார்க்கலாம், அதோட கண்டினியூஷன் என்னன்னு பார்க்கலாம். ஜஸ்ட் ஒரே ஒரு செகண்ட். யாரெல்லாம் படிக்கணுமோ ஹேண்ட் ரைஸ் பண்ணிடுங்க. ஸோ இந்த கான்வர்சேஷன் யாருக்கும் நடுவுல நடக்கிறது. உத்தமருக்கும் கிருஷ்ணருக்கும் நடக்கல. ஒரே ஒரு செகண்ட். யூடியூப் லைவ் ஆயிட்டு இருக்கா? ஓகே. உத்தமருக்கும் கிருஷ்ணருக்கும் நடக்கல. ஓகே. உத்தவருக்கும் கிருஷ்ணருக்கும். உத்தவருக்கும் விதுரருக்கும். விதுரருக்கு. விதுரருக்கு ஆகுது. நம்ம இத ஓகே. சோ இப்போ என்னெல்லாம் பார்த்தோம் நம்ம இதுல? இது எந்த இடத்துல நடக்கிறது, எதெல்லாம் பாக்குறோம், எப்போ நடந்துச்சு, எந்த காலத்துல? அது ஓகே, துவாபர யுகா. ஓகே. அண்ட் பர்டிகுலரா எப்போ நடக்குது இது வந்து கிருஷ்ணர் புறப்பட்டு அந்த சமயத்துல, அந்த டியூரேஷன். எந்த டியூரேஷன் மாதிரி? கிருஷ்ணர் வந்து இதுக்கு புறப்படும் பொழுது, வைகுண்டத்துக்கு புறப்பட்டு போகணும், கிளம்பி போயிட்டாரு. சோ அதுக்கப்புறம் தான் இந்த கேள்வி நடக்குது, ரைட்? சோ அப்ப வந்து என்ன சொல்றாரு நம்ம உத்தவர் வந்து, உங்களுக்கு தெரியும் 5 வயசுல இருந்தே கிருஷ்ணரனா அவ்வளவு பிரியமா ஒரு பக்தியமா இருந்தாரு. அதனால வந்து அவங்க அம்மா வந்து சாப்பாடு கேட்டா கூட அவர் அதை பத்தி எல்லாம் வருத்தப்பட மாட்டாரு. உத்தவர் வந்து இப்படி இருக்கிறவர், உத்தவர் வந்து கிருஷ்ணரை பத்தி கேட்ட உடனே விதுரர் வந்து உத்தவர் கிட்ட கிருஷ்ணரை பத்தி கேட்ட உடனே உத்தவர் ஒண்ணுமே பேசல. ஏன்? அவர் வந்து பேச முடியல. அவர் வந்து ஒரு இந்த ஸ்டேஜ்ல இருந்தாரு, அதாவது பரவச நிலையில இருந்தாரு. சோ அப்ப வந்து நினைவுலயே மூழ்கி இருந்ததுனால பேச முடியல அவரால். வெரி நைஸ், ஹரிபோல். சோ இப்போ நம்ம உத்தவர் வந்து யார் ரொம்ப கிரேட்னு சொல்றாரு? அவர் தான் ரொம்ப கிரேட்னு சொல்லிக்கிறாரா? ஏன்னா அவரோட யார் ஃபர்ஸ்ட் உத்தவர்? திருதராஷ்டிரருடைய தம்பி. சரி. சோ அவர் வந்து அவர் வீட்டுக்கு தான் வந்து கிருஷ்ணர் வந்து சாப்பிட்டாரு இல்லையா? சோ அதனால அவர் தான் கிரேட்னு சொல்லிட்டாரா? இல்ல, சொல்லிக்கல. அப்படி ஏன் சொல்லல? அப்ப யாரெல்லாம் கிரேட்னு அவர் ஃபீல் பண்றாரு? பாண்டவர்கள் அவங்கலாம் கிரேட்னு. பட் இந்த பர்టిక్యులர் கான்டெக்ஸ்ட்ல யார் கிரேட்னு ஃபீல் பண்றாரு? கிருஷ்ணர் தான் அவருக்கு பிடிச்சவரு. இல்ல கிருஷ்ணர் கிரேட், பட் டிவோட்டீஸ்ல யார் கிரேட்? திரௌபதி. யது வம்சத்தை பத்தி என்ன சொன்னாரு? அவங்க வந்து அவங்களுடைய புலமையெல்லாம் சொன்னாரு, சிறப்பையெல்லாம் சொன்னாரு. சோ அவர் என்ன சொன்னாரு? என்னதான் யது வம்சத்தை பிறந்தாலும் அவங்க வந்து கிரேட், ஆனாலும் அவ்வளவு கிரேட் இல்ல. ஏன்னா அவங்க வந்து கிருஷ்ணர் அவங்களுக்குள்ள பிறந்தாலும் அவங்களால தெரிஞ்சுக்க முடியல அப்படின்னு சொல்றாரு. அவரை பத்தி ஃபுல்லா அவங்க புரிஞ்சுக்கல. கரெக்ட். ஓகே. இந்த உலகத்துல இருந்தாலும் அவர் வந்து எப்படின்னா, அவர் அவ்வளவு அழகா இருந்தாலும் எல்லாம் பாஸ்ட் டைமும் எதுக்கு சரி கிருஷ்ணர் ஏன் இவ்வளவு பாஸ்ட் டைம் பண்றாரு? அவருக்கு வேற வேலையே இல்லையா? பக்தர்கள்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். வெரி நைஸ். அதனால பக்தர்களுக்காக ரசிக்கிறாரு பக்தர்கள். கரெக்ட். சோ இப்போ வந்து பக்தரை வந்து அவரு பிடிக்கும்ன்றதால ஒண்ணு பண்றாரு. இன்னொன்னு பக்தர் இல்லாதவங்கள பிடிக்கணும்ன்றதுக்கோசரமும் பண்றாரு. அட்லீஸ்ட் நான் பாஸ்ட் டைம் பண்ணா நீங்க எல்லாம் அட்ராக்ட் ஆயிட்டு கொஞ்சமாவது 1-2 பேர் நம்மள மாதிரி கதை கேட்கறச்சு அப்படின்னு பாக்குறோம் இல்லையா? அதனால நம்ம ஓடி போயிடுவோம் அவர்கிட்ட அப்படின்ற ஒரு அல்பமான ஒரு ஸ்மால் ஆசை. அத வந்து நம்ம வந்து என்னன்னா, எப்படி இருந்தாலும் கிருஷ்ணர் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. அவர் வந்து அந்த அவ்வளவு கிரேட்டா அவரை பத்தி சொல்றாரு. இப்போ நம்ம பிளானட்டரி சிஸ்டம் சொல்றோம் இல்லையா? நம்மளோட எத்தனை பிளானட்ஸ் இருக்கு? 9 பிளானட் இருக்கு. 9 பிளானட், 14 லோகங்கள். 14 லோகங்கள். நம்ம எங்க இருக்கோம்? 7வதுல இருக்கும். கரெக்ட். அது பேர் என்ன? பூலோகம். ஓகே. ஒருவேளை ஜெயிலுன்னு சொல்லிடுவீங்களோன்னு நினைச்சேன். நான் ஜெயில் சொல்லிட்டு. கரெக்ட். நம்ம பேர் ஆக்சுவல் பேர் வந்து பூலோகம் தான். சரியா? இப்ப வந்து தேவர்கள் எங்க இருக்காங்க? தேவலோகத்துல இருக்காங்க. கரெக்ட்.
கரெக்டா? இப்ப யுதிஷ்டர் மகாராஜ் என்ன பண்ணிட்டு இருக்காரு? இல்ல அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? அவர் பூலோகத்துல இருக்காரு. என்ன பண்றாரு? என்ன யக்னா பண்றாரு? ராஜசூயாகம். வெரி நைஸ், சரி போல். ராஜசூய யக்னம் பண்றாரு. சரி, ராஜசூய யக்னம் பண்றாரு, ஓகே. அப்ப வந்து சிசுபாலுக்கு வந்து ஓகே, அவருக்கு போறோம், அது விடுங்க. ராஜசூரிய யுகத்துல கிருஷ்ணருக்கு என்ன இடம்? முதன்மையாக அவர் தான் வைக்கிறாங்க. முதன்மையா வைக்கிறாரு. இதுக்கு அப்பா என்ன மாதாஜி? அது கரெக்டா தப்பா? இல்ல டெமிகாஷும் ஹாப்பி ஆயிடுவாங்க. எதுக்கு கிருஷ்ணர் வந்து யார் வயசு? யுதிஷ்டரை விட யங், அவரையும் வைக்கிறாரு. அது எப்படி கரெக்ட் ஆகும்? நான் ஒத்துக்க மாட்டேனே. நீங்க ஒத்துக்கலாம், அவரு பெரிய ஆள் இல்ல மாதாஜி. சோ அது பெரிய ஆளுன்னு நீங்க சொன்னா நான் எப்படி ஒத்துப்பேன் கிருஷ்ணா பிரபு? நீங்க ஜஸ்ட் நம்ம எல்லாம் ஒரு ஜஸ்ட் ஆர்டினரி பீப்புள் இல்ல. சோ எதுக்கு நம்ம ஒத்துக்கணும்? அவங்கள பொறுத்த வரைக்கும் அவர்தான் ரட்சிக்கிற கடவுள். அதனால அவங்க ஒரு கம்பெனிலே பார்த்தாலும் சின்ன வயசுல சிலவங்க ரொம்ப பெரிய பதவியில இருப்பாங்க. அவங்க வயசு நமக்கு இழுத்து போட முடியாது இல்ல மாதாஜி. அறிவோல் அமேசிங். சோ ஒரு வயசை வச்சு நம்ம அடை போட முடியாது. அதுவும் இல்லாம பீஷ்மா எல்லாமே ஒத்துக்கிட்டாச்சு. சோ இருக்கிறதுலே டாப் மோஸ்ட் பீஷ்மா, துரோணாச்சாரியாலாம் அவங்க ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் நம்ம பேச்சே இல்லைன்னு நம்ம ஒத்துக்கிறாங்க. ஆமா, இச்சா மரணம் வந்து நம்ம வந்து பீஷ்மர் ஒண்டிதான் நினைச்சோம். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா துரோணாச்சாரியா அண்ட் கிருபாச்சாரியாக்கும் அதே பிளெஸிங் இருக்கு. ஹைலைட் ஆனது பீஷ்மா. ஆனா துரோணாச்சாரியா அது எதுக்கு ஹைலைட்னு சொல்றாங்கன்னா, இப்ப துரோணாச்சாரியா பாத்தீங்கன்னா கடைசி காலத்துல வந்து அவர் வந்து நம்ம அஸ்வத்தாமா இறந்துட்டாரு அப்படின்னு நியூஸ் வந்த அப்புறம் அவருக்கு வந்து அவர் தந்தை பேசுறாரு. அவர் என்ன சொல்றாரு? அம்மா, நீ பண்ண அயோக்கியத்தனம் எல்லாம் போறோம், இதுக்கு மேல வந்து நீ உயிரை விட்டுடுன்னு. அவரு சமாதி நிலைக்கு போயிட்டாரு. நீங்க பாத்தீங்கன்னா அவர் வந்து ஆடி போய் ஒண்டி உட்கார்ல. அவர் எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் சமாதி நிலை போன அப்புறம் தான் துஷ்டத்யும்னாவால் அவரை அழிக்க முடிஞ்சிச்சு. ரைட்? சோ நினைச்சு பாருங்க, நம்ம துரியோதனுக்கு இப்போ 3 நான் அவுட் பேட்ஸ்மேன் இருந்தா எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கும். இப்போ கிரிக்கெட் ஆடுறவங்களுக்கு தெரியும். ஃபார் அ சேஞ்ச் கிரிக்கெட் பத்தி எனக்கு அவ்வளவு தெரியாது. பட் இப்போ ஒரு ரெகுலர் டே மேட்ச், ஸ்கோரிங் மேட்ச்ல எவ்வளவு நேரம் வேணா ஆடலாம். ஆனா அதுல என்ன கிரியேட், என் டீம்ல வந்து அவுட்டே ஆக மாட்டாங்க 3 பேட்ஸ்மேன் இருந்தா என்ன பவர்? அந்த மாதிரி பவர் 3 பேர், கிருபாச்சாரியா, நம்ம நம்ம பீஷ்மா பிதாமா. அப்படி இருக்கிற ஒருத்தரை பீட் பண்றதுக்கு நம்ம அர்ஜுனரால ஆச்சனா. அது ஒன்றும் இல்லாம கிருஷ்ண நாராயணி சேனை யாரு? நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். நாராயணி சேனன்றவங்க டிப்பிக்கலி தேவர்கள். அர்ஜுனர்ன்றது தேவரோட பையன், இந்திரனோட மகன். பட் கிருஷ்ண நாராயணி சேனையில இருக்கிறவங்க எல்லாருமே தேவர்கள். அப்படி இருக்கிறவங்களை கம்பீட் பண்ணணும்னா அது வந்து ஒரு சின்ன விஷயம் இல்லை. அது முடிஞ்ச ஒரே ரீசன் வந்து கிருஷ்ணா இருந்ததால அப்படின்றது. சோ அந்த பவர் எல்லாம் வந்து இவங்க முன்கூட்டியே அறிந்ததால அவர் தான் கிரேட் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ வந்து பிரஜா, அதாவது பிரஜான்ற நம்ம என்ன யது வம்சம் வந்து பார்ட்லி லக்கி பார்ட்லி அன்லக்கின்னு சொல்றாங்க. ஆனா நம்ம இவங்க வந்து இருக்கிறதுலே ரொம்ப லக்கி யாரு? பாண்டவர்ஸ், அர்ஜுனா. அதை விட கோபி கிருஷ்ணர் பேச விளையாடின கோபிகள். ரைட்? நான் நேத்து ஒரு ஸ்பெஷல் சொன்னேன். யாருக்கு ஞாபகம் இருக்கோ என்னோட பர்சனல் லவ் ஃபார் தெம்? யாருக்கு ஞாபகம் இருக்கு? கிருஷ்ணர் நம்மளை பார்த்தா எப்படி தோணும் நம்மளுக்கு? நம்ம எல்லாம் எங்க இருக்கோம் ஃபர்ஸ்ட் அதை சொல்லுங்க. கோலோகத்துல இருக்கோம். அறிவோல். சோ கோலோகத்துக்கு போயிட்டோம். சோ கோலோகத்துல அவரோட பாஸ்ட் டைம்ல பார்த்துட்டு இருக்கோம். அப்போ அவர் பார்த்து நம்மள எப்படி தோன்றது? நம்மளை பார்த்து அரே யார் சொன்னாங்க அது நம்மள பாக்குற மாதிரி? சூப்பர், அறிவோல். சூப்பர் மாதாஜி. நம்மள பாக்க ஒருத்தருக்கு அவரை பாக்குற மாதிரி நினைச்சு பாருங்க. அவ்வளோ கும்பல்ல ஒரு சின்ன எக்ஸாம்பிள், நம்ம வந்து நம்ம பையனோ இல்ல நம்ம விருப்பப்பட்டவங்களோ, நம்ம அம்மாவோ அப்பாவோ நம்ம கணவனோ ஒரு அவார்டு வாங்குறாங்கன்னா நம்ம மகளோ என்ன பண்ணுவாங்க? நம்ம வந்து அவங்க அவார்டு வாங்கிட்டு அவங்க கண்ணு வந்து நம்ம மேல ஒரு கிளான்ஸ் வருமா அப்படின்னு அந்த 2 மணி நேரத்துல ஏங்குவோம். ஒரு தடவையா அவர் நம்மள பாப்பாங்களா அவங்க? கரெக்டா இல்லையா? அப்படி இவர் வந்து நினைச்சு பாருங்க, கிருஷ்ணர் ஃபுல்லா இருக்கிற டைம் ஃபுல்லா பாஸ்ட் டைம் ஃபுல்லா பண்றாரு. அப்போ ஃபுல்லா அவர் நம்மளே பார்த்துட்டு பண்ணா எப்படி இருக்கும் நம்மளுக்கு? அந்த ஹாப்பியா இருக்கும். ஹாப்பி இல்லையா? சோ ஒரு முகூர்த்தம்ன்றது எவ்வளவு நேரம் நான் சொன்னேன். ஒரு பாஸ்ட் டைம் ஒரு பர்டிகுலர் டைம் இவ்வளவு நேரம் ஆகும் நம்மளோட ஹியூமன் டைம்ல. அது என்ன எவ்வளவு நேரம் ஞாபகம் இருக்கா? இருக்காது. நான் வந்து தாமோதர் லீல சொல்றச்சே சொன்னேன். 2.5 மணி நேரம். 2.5 மணி நேரம். அது எந்த மேக்ஸ்ன்னு எனக்கு தெரியாது. நான் எடுக்கிற கிளாஸ் வேணா 2 மணி நேரம். ஆனா ஒரு முகூர்த்தம் 40 நிமிஷம், 40 மினிட்ஸ். ரைட்? 40 நிமிடத்துல வந்து 40 நிமிஷமும் அவர் உங்களையே பார்த்துட்டு இருக்காங்க.
ஜஸ்ட் இப்ப வந்து 40 நிமிஷத்துல ஒரு லீலைய பண்ணி முடிக்க முடியுமா மாதாஜி? உங்களுக்கு டவுட்டா இருக்கா மாதாஜி? அது நீங்க கிருஷ்ணர் கேட்கணும் பண்றாரு அப்படின்னு. சரிங்களா? செய்வதெல்லாம் பெரிய லாங் ப்ராசஸ் தானே பண்றாரு. லாங் ப்ராசஸ் தான். அவர் லாங் அந்த 40 மினிட்ஸே அவருக்கு அவ்வளவு லாங் பண்ணுவாரு. பூலோகத்துல இருந்து எவ்வளவு உயரத்துல இருக்குன்னு கேட்டீங்களா மாதாஜி? வைகுண்டம் கண்டுபிடிச்சிட்டீங்களா? இல்லீங்களா மாதாஜி? பூலோகத்துல இருந்து கேட்கல, நான் வந்து வைகுண்டத்துல இருந்து கேட்டேன். அங்க டைம் எல்லாம் கிடையாது மாதாஜி. கோலோகத்துல டைம் இதெல்லாம் கிடையாது. கோலோகத்துல டைம் இல்ல. நம்ம வந்து கோலோகா பிருந்தாவன்ல தானே இருக்க போறோம். நம்ம பூலோகத்துல நடக்கிற அந்த ஒரு இது வந்து 40 மினிட்ஸ் நடக்கிற பாஸ்ட் டைம். அண்ட் இது அதாவது கரெக்ட் நீங்க சொல்றது, பூலோகத்துல டைம் இல்ல, ஆனாலும் நம்ம முகூர்த்தம் கால்குலேட் பண்ணி சொல்லிருக்காங்க 40 நிமிஷத்துல ஒரு பாஸ்ட் டைம் ஆயிட்டே இருக்கும். பாஸ்ட் டைம் ஒண்ணு பின்னாடி ஒண்ணு, ஒரு முகூர்த்தம் ஒரு பாஸ்ட் டைம். அண்ட் நம்ம கோலோகா பிருந்தாவன் எங்க இருக்குன்னு யாராவது கண்டுபிடிக்கலன்னா அதோட கடைசியில சொல்றேன். சரியா? அதுக்கப்புறம் தாமரை இதுல கரெக்டா இல்ல, இதுல நான் படிக்கிறேன் பாருங்க. இத பகவான் கிருஷ்ணர் சக்கர வடிவ சக்தியாக எடுத்துக்கொண்டதால் இந்த சக்கரத்தின் ஒரு ஆரம் இந்த பிரபஞ்சம். மீதி 3/4 பகுதி அழிவற்றது, நிரந்தரமானது, ஆன்மீகமயமானது, பரமனின் ஆளுமை நிரம்பியது. இப்படி பரந்த விரிந்த அண்டம் வரம்பற்ற ஜட வையம் போல் வரையறை கொண்டதல்ல. இங்குதான் கோலோகம் உள்ளது. கோலோகமும் கோகுலமும் போன்றதுதான். கோலோகம் ஆன்மீகத்தின் ஒரு பகுதி என்றால் கோகுலம் லௌகீகத்தின் ஒரு பகுதி அப்படின்னு தான் இருக்கு மாதாஜி. சோ இது வந்து 50 crore யோஜனா, 50 கோடி யோஜனா. இது எங்கன்ற ரெஃபரன்ஸ் நான் கொடுக்குறேன், பிரம்மசமித்தால தான் இருக்கு. இது வந்து 50 கோடி யோஜனா. வந்து ஒரு யோஜனா வந்து 8 மைல். சோ நீங்க மேக்ஸ் போட்டுக்கோங்க. 50 கோடி வைகுண்டத்துக்கு மேல இருக்கு. வைகுண்டமே தான், பட் இப்போ டெல்லி யோஜனாக்கு எத்தனை மாதாஜி? 8 மைல்ஸ். 8 மைல்ஸ். மைல் ஃபர்லாங் எல்லாம் இப்ப இல்லவே இல்லையே மாதாஜி. மாதாஜி மைல் ஃபர்லாங் எல்லாம் மைல்ஸ் யூஸ் பண்றாங்களே மாதாஜி. இப்ப கூட யுஎஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா மைல்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. மைல்ஸ் இருக்கு மாதாஜி, ஆக்டிவ்ல இருக்கு. ஏன்னா கிலோமீட்டர்ஸ் வந்து நம்ம இந்தியால தான் யூஸ் பண்ணுவோம். அங்கெல்லாம் கிராமத்துல எல்லாம் இன்னும் இருக்கு மாதாஜி. கிராமம் இல்ல, யுஎஸ் எல்லாமே. நம்ம இந்தியால தான் கிலோமீட்டர் சொல்றோம். எனக்கு கிருஷ்ணா பிரபு, நீங்க உங்க ஊர்ல எல்லாம் என்ன யூஸ் பண்றீங்க? மைல்ஸா கிலோமீட்டர்ஸ்? மைல்ஸ் ரெண்டு யூஸ் பண்ணுவோம் மாதாஜி. ரெண்டு யூஸ் பண்றீங்க. சரியா? அங்க மைல் கல் எல்லாம் இருக்கு. சோ நிறைய இடத்துல மைல்ஸ் இருக்கு மாதாஜி. சோ இப்போ கிருஷ்ணர் எங்க பிறந்தார்? மதுரால பிறந்தார். ஜெயில பிறந்தாரு மாதாஜி. பெர்ஃபெக்ட் ஸ்பெசிஃபிகேஷன். கரெக்ட்டா? ஜெயில தான் பிறந்தாரு. அதுக்கப்புறம் வந்து கிருஷ்ணர் சாரி கேக்குறாரு அம்மா அப்பாக்கு. எதுக்கு மாதாஜி? அவர் அம்மா சேவை செய்யல அப்படின்னு சொல்லிட்டு சாரி கேட்கிறாரு. எதுக்கு சேவை செய்யல? அவரு மகனா இருந்து செய்ய வேண்டியது செய்ய முடியலன்னு ஓடி போயிட்டாரா? ஏன் ஓடி போயிட்டாரு? சரியான பயந்தாங்க இல்ல? நம்ம ஓடி போல மாதாஜி, கடமைக்காக அவரோட லீலையில ஒண்ணு அது அவர் போய் அங்க பண்ணிட்டு. வெரி நைஸ். ஹரே கிருஷ்ணா. நம்மளோட இந்த சாப்டரோட வில்லன் யாரு? சிசுபாலன் நினைவு. ஓகே. அண்ட் எல்லாருமே யாரு இங்க வந்து யாருமே ஃபேன் கிளப்ஸ் யாராவது இருக்காங்களா? சிசுபாலோட ஃபேன் யாராவது இருந்தா ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. யாரும் இருக்க மாட்டாங்க. இல்ல மாதாஜி, 2 பேர் லலிதா கண்ணன் மாதாஜியும் விஜய் மாதாஜியும் ஃபேன் ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க. இல்லைங்க மாதாஜி, படிக்கிறதுக்கு ஹேண்ட் ரைஸ். அப்படியா? ஓகே. அப்புறம் வந்து நாங்க ரொம்ப திட்டணும்னு சொல்லி நீங்க ஃபீல் ஆக கூடாதுல மாதாஜி. சோ அதனாலதான் கேட்டுக்கிட்டேன். ஆனாலும் நாங்க திட்டுவோம், அது வேற விஷயம். ஈவன் அப்புறம் வந்து என்னன்னா, அப்படி இருக்கிற சிசுபால் வந்து என்ன ஆனாரு? அதுக்கப்புறம் அவருடைய ஆத்மா வந்து பகவானோட கலந்துருச்சு. அதுக்கு பேர் என்ன? முக்தி. அந்த முக்தியின் பேர் சாயுஜ்ய முக்தி. ஆனா எதுக்கு சிசுபாலுக்கு அவ்வளவு கிரேட் பொசிஷன் எல்லாம்? அதுக்கப்புறம் அவர் வந்து வைகுண்டம் கூட்டிட்டு போயிட்டாரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எதுக்கு அவருக்கு அவ்வளவு நல்லா முக்தி கொடுத்தாரு? பகவானையே நினைத்து கொண்டிருந்ததால், தவறாக நினைத்தாலும் பகவானையே நினைத்து. வெரி நைஸ். அதுக்கு பேர் என்ன? அதான் சாயுஜியா. அதான் சாயுஜியா ஆச்சு. பட் அதுக்கு பேர் என்ன? யசோதாமாவும் சிசுபாலும் ஒரே கேட்டகரியா? 2 பேரும் நினைச்சிட்டே இருந்தாங்க. இல்ல யசோதாமா வந்து அன்பால பக்தியில பார்த்தாங்க, வெறுப்பால பார்த்தாரு. 2 பேருமே மாதிரி விரோதத்தினால விரோதம். சோதமா வந்து வாத்சல்ய பாவம். வாத்சல்ய. யசோதாமா வாத்சல்ய பாவம். சிசுபால் வந்து பாவம் என்னன்னு எனக்கு தெரியாது, யாருக்குமே தெரியாது. ஆனா அவர் நினைச்சிட்டு இருந்தாரு. சோ அதுக்கு பேர் என்ன? யசோதாது நான் சொல்றேன் அனுகூலம். அப்போ சிசுபால்து பிரதிகூலம்.
பிரதிகூலம். ஹரி போல். பிரதிகூலமா இருக்காரு. இப்போ கிருஷ்ணரோட அழகு பார்க்கலாமா? கிருஷ்ணர் எப்படி இருக்காரு? பெருசா, கண்ணு பெருசா, தாமரை போல அழகா, நல்ல உயரமா அழகு, முடி வந்து சுருள் சுருளா இருக்கு, காது குண்டலங்கள் மீன்கள் போல இருக்கு, மீன் மாதிரி இருக்கு. சோ நம்ம இதெல்லாம் பார்த்துட்டு தாமரை மலர்கள் போல நல்ல உயரமா பாக்குறோம். அவர் யார பாக்குறாரு? மயில் பீலி எல்லாம் படிச்சிட்டு இருக்காரு. அவரு நம்மளத மாதாஜி பாத்துட்டு இருக்காரு. ஓகே, இப்போ டைரக்டா ஒரு क्वेश्चन கேட்க போறேன். யார கேக்குறது? விஜய் மாதாஜி. கிருஷ்ணா யார பாக்குறாருப்பா மாதாஜி? மாதாஜி கிருஷ்ணா யார பாக்குறாரு? அவங்க உங்களுக்கு அவரை பாக்குற மாதிரி என்ன பாக்குறாரு, எனக்கு உங்களுக்கு உங்களை பாக்குறாரு, அந்த மாதிரி இண்டிவிஜுவலா பாத்துட்டு இருக்காரு. ரைட்? இப்ப அவர் பாக்குறச்சே என்ன ஆகுது? இப்ப அர்ஜுனாவோட அதுக்கு பவர் இருக்கா, பவர் இல்லையா? அர்ஜுனாவோட போக்கு எவ்வளவு பவர் இருக்குன்னா அது போய் அடிச்சா கூட அது ஆல்மோஸ்ட் ஈக்குவல்னு சொல்றாரு. கிருஷ்ணரோட போக்கும் அர்ஜுனரோட போக்கும் டிஃபரன்ஸ் இல்லைன்னு அது எப்படி சொல்ல முடியும்? இவர் ஒரு ஆர்டினரி ஜீவாத்மா, கிருஷ்ணர் வந்து நம்மளுக்கு தெரியும் பரமாத்மா. ஹரிபோல் அது அண்ட் டிவோட்டி, இந்த 2 நாள எல்லா பவரும் அவருக்கு இருக்கிறதால அர்ஜுன் அழிச்சப்பட்ட ஒருத்தர் கூட முக்தி வந்தது அப்படின்றது நம்ம பகவத்கீதால படிச்சோம். அப்புறம் கிருஷ்ணா வந்து என்னன்னா 3 எனர்ஜி. என்ன அது? பகிரங்க சக்தி, அந்தரங்க சக்தி, பகிரங்க சக்தி, ததாசக்தி. நம்ம எங்க? நம்ம எல்லாம் எங்க? நம்ம சதாசக்தி. அப்படி இருக்கிறவங்க எல்லாரும் வந்து அங்க இருக்கிறவங்க தேவர்கள் எல்லாருமே வந்து கிருஷ்ணருக்கு அவங்க அப்படி கும்பிடுறாங்க. சரிங்களா? சோ இதுதான் விஷயம். இப்ப வந்து நம்ம ஆல்ரெடி ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டாங்க. லலிதா கண்ணன் மாதாஜி ஃபர்ஸ்ட், விஜயகுமாரி மாதாஜி செகண்ட். அதுவும் அவங்க வந்து சிசுபால் வில்லன் சொல்லி நம்மளோட ஒத்துக்கிட்டதால அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் சான்ஸ் கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லுவாங்க, அதனால அவங்க தேர்ட். அதுக்கு அப்புறம் யார் படிக்கிறீங்களோ தாராளமா ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. இந்த ஆர்டர். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணி வச்சிருக்கோம். ஓகே, நாங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கோம் மாதாஜி. ஓகே மாதாஜி, ஒரு செகண்ட் நான் பிரேயர். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருதம் நரம் செய்வோ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதி வியாசம் ததோ ஜெகத் உதீரயே நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஷ்டுகி. हरे कृष्णा. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाचलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्री गुरुवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्या ददाति स्वपदातिकम्. हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमः ओम विष्णुपादाय कृष्णप्रष्टाय भूतले श्रीमद् भक्ति वेदांत स्वामिनीति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी हारिणे निर्विशेष शून्यवादी पांचाताद्यसतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा. எல்லாரும் அன்மியூட். हरे कृष्ण कृष्णा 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 हरे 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 राम हरे राम हरे हरे कृष्णा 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 हरे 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 राम
ராம ஹரே ஹரே ராம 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 ஹரே ராம ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண ஹரே ஹரே ராம ஹரே ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா. இப்ப வந்து முதல் கேள்வி விதுரா கேட்டாரு, ஏன் கிருஷ்ணர் முதல் கேள்வி என்ன விதுரர் கேட்டது? நம்ம ரெண்டாவது கேள்விக்கு போறோம். ஆனா முதல் கேள்வி என்ன? கிருஷ்ணரே ஓடி போயிட்டாரு அதானே பாஷா கேட்டாரு. இப்போ ரெண்டாவது கேள்வி என்ன கேட்கிறான்னு நம்ம 20 செகண்ட்ல பாக்கலாம். சரியா? ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கிறேன், அதுக்கப்புறம் லலிதா கண்ணன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தஸ்ய கைங்கரம் அலம் ரதானோ விக்லாபயாதங்க யத் உக்ரசேனம் திஷ்டன் நிஷன்னம் பரமேஸ்தி திக்ஷ்ஞே ஞாபோதயா தேவ நிதாரயேதி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதா. தத்தஸ்ய கைங்கர்யமலம் வ்ருதானோ விகலாபயத்யங்க யதுக்ரசேனம் திஷ்டன் நிஷண்ணாம் பரமேஷ்டி திஷ்ணவே ஞபோதய தேவ நிதாரயேதி. தத் எனவே, தஸ்ய அவரது, கைஷ்கர்யம் தொண்டு, அலம் நிச்சயமாக, பிருதான் தொண்டர்கள், ந நமக்கு, விக்லாபயதி துன்பத்தை தருகிறது, அங்க விதுரரே யத் அவ்வாறே, உக்ரசேன மகாராஜனிடம், திஷ்டன் அமர்ந்திருந்த, நிஷன்னம் அவருக்காக காத்துக்கொண்டு, பரமேஷ்டி திஷ்ணியே அரியாசனத்தில், ஞபோதயத் வினயமாக கூறினார், தேவ அரசரே. மொழிபெயர். எனவே என்றழைத்து, நிதாரைய இதை தங்களுக்கு அறிவிக்கிறேன். இது இவ்வாறாக. மொழிபெயர்ப்பு. எனவே விதுரரே, அவர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அரியாசனத்தில் அமர்ந்திருந்த உக்ரசேன மகாராஜன் முன் நின்று கொண்டு, அரசே, இதை தங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன் என்று கூறி தாழ்மையுடன் தமது விளக்கத்தை அளிப்பது வழக்கம். எனவே விதுரரே, இதை நினைவு கூறும் பொழுது அவரது தொண்டர்களான நமக்கு இது துன்பத்தை அல்லவா தருகிறது. பொருளுரை. அவரை விட வயதில் மூத்தவர்களான அவரது தந்தை, பாட்டனார் மற்றும் அவரது தமையன் ஆகியோரின் முன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் அடக்கமான நடத்தை, அவரது மனைவிகள், நண்பர்கள் மற்றும் சம வயதுடையவர்கள் ஆகியோர் முன் அவர் காட்டிய மனத்திற்கு இனிய நடத்தை, தாய் யசோதையின் முன் ஒரு குழந்தையை போல் அவர் நடந்து கொண்ட விதம், அவரது இளம் தோழியர்களிடம் அவர் செய்த குறும்புத்தனம் ஆகியவைகளால் உத்தவரை போன்ற ஒரு தூய பக்தரை குழப்பத்தில் ஆழ்த்த முடியாது. பக்தர் அல்லாதவர்களான மற்றவர்கள் ஒரு மனிதனை போலவே ஏற்பட்ட பகவானின் இத்தகைய நடவடிக்கைகள் குழப்பத்தில் கீதையில் 9.11 பகவானே பின்வருமாறு கூறுகிறார். அவஜானதி மாமூடா மானுஷீம் தனும் ஆஸ்ரிதம் பரம் பாவம் அஜானந்தோ மம பூத மகேஸ்வரம். குறைந்த அறிவுள்ளவர்கள் அனைத்திற்கும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் உன்னதமான நிலையை அறியாமல் அவரை சிறுமைப்படுத்துகின்றனர். கீதையில் தமது நிலையை பகவான் தெளிவாக விளக்கியுள்ளனர். ஆனால் ஆசரத்தனமும் நாஸ்திக சிந்தனையும் உள்ளவன் தன்னுடைய சொந்த நோக்கத்திற்கு பொருந்தும் வகையில் அதற்கு விளக்கம் அளித்து தன்னை பின்பற்றும் துர்பாகியசாலிகளை தவறாக வழிநடத்தி சென்று அதே மனநிலைக்குள் தள்ளி விடுகிறான். இத்தகைய துரதிர்ஷ்டசாலிகள் வேதங்களிலிருந்து ஏதோ சில ஸ்லோகங்களை பொறுக்கி எடுத்து கொள்கின்றனர். ஆனால் இவர்கள் பகவானை பரமபுருஷராக மதிப்பிட முடியாதவர்களாக இருக்கின்றனர்.
உத்தவரை போன்ற தூய பக்தர்கள் இத்தகைய நாஸ்திக சிந்தனை உள்ள சந்தர்ப்பவாதிகளால் ஒருபோதும் தவறாக வழிபடுத்துவதே இல்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே தேங்க்யூ சோ மச். சோ இப்ப வந்து என்ன 2 விஷயம் சொல்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் கேள்வி என்னன்னா, இவர் ரொம்ப சந்தேகம். இவர் என்ன கேட்கிறாருன்னா, 2வது கேள்வி, இப்போ வந்து கிருஷ்ணர் கொஞ்ச நேரம் முன்னாடி தான் நீங்க சொன்னீங்க பீஷ்மர் எல்லாரை விட கிருஷ்ணர் தான் கிரேட்டு, ஏன்னா அவர் தான் பரமாத்மா, ஒத்துக்கிறேன். அப்புறம் உக்ரசேனா முன்னாடி அவர் நின்றுட்டு அப்படியே தலையை கும்பிட்டுட்டு இந்த மாதிரி சொல்றாரு, ஆமா ஆமான்னு சொல்லிட்டு அவர் எல்லாம் சொல்றாரு. ஃபர்ஸ்ட் உக்ரசேனா யாரு? கம்சனோட அப்பா. அப்போ கிருஷ்ணருக்கு என்ன சம்பந்தம்? தாத்தா தாத்தா தாத்தா, அதாவது தாயோட அப்பா. ரைட். சோ தாத்தா அப்படி இருக்கச்சே, தாத்தாவா இருக்கட்டும் பாட்டியா இருக்கட்டும், கிருஷ்ணர் தானே கிரேட்டர். அப்போ ஏன் கிருஷ்ணர் வந்து அவ்வளவு பணிவோட அவர் வந்து எல்லாம் அவர் உட்காந்துட்டு இருக்காரு உக்ரசேனா, இவர் நின்றுட்டு அவர் வந்து எல்லாத்தையும் சொல்றாரு, எக்ஸ்பிளனேஷன், இதாச்சு அதாச்சு இந்த வரி அந்த வரின்னு அவரு ஒரு செக்ரட்டரி மாதிரி ரிப்போர்ட் கொடுக்குறாரு. அவர் ஒண்ணு வந்து ஒரு வயதுல மூத்தவர் பாட்டனார்னு ஒரு மரியாதை கொடுக்கணும்ன்ற மனித பிறவி எடுக்கிறதுக்கான இது பண்ணி செய்யறாரு. அவருடைய சிம்பிளிசிட்டி, அதாவது எளிமை, கடமை சொல்றாரு. கரெக்ட். எல்லாமே வந்து நம்ம பார்ப்போம். எத்யத் ஆச்சரித்தி சேஷஸ் தத்தத் ஏவேத்துனோஜனா சயத் பிரமாணம் குறித்தே லோகஸ்தத் அனுவர்த்ததே. அப்படின்னா எந்த கிரேட் லீடர் என்ன பண்றாங்களோ அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ கிருஷ்ணர் வந்து என்ன பண்ணாரு, அவர் வந்து அவ்வளவு பணிவா வந்து தாய் தாத்தா அவங்களோட அண்ணா எல்லார்கிட்டயும் அவ்வளவு ஒரு மரியாதை. பாத்தீங்கன்னா பல்ராம் கூட அவர் சொல்ற பேச்சை மீறவே இல்லை. பல்ராம் என்ன சொல்றாரோ அததான் கேட்பாரு. ரைட். ஏன்னா அண்ணா ஸ்தானத்துல இருக்கிறதால அவர் என்னதான் ஸ்நேகிதனா இருந்து அவர் ஃபீல் பண்ணாலும் அவர் வந்து அவருக்கு அந்த ஸ்தானம் கொடுத்ததால அவர் சொல்ற பேச்சு அவர் மீறல. அதே மாதிரி எல்லா மனைவிகளும் வந்து அவரை வந்து ஹென்பெக்டுக்கு தமிழ்ல என்ன சொல்லுங்க மாதாஜி? என்ன மாதாஜி? பேச்சு கேட்கிறவன். கரெக்டா? பொண்டாட்டி தாஸ் எப்படி வேணா சொல்லலாம். அப்படி ரொம்ப அப்படி இருந்தாரு. அதே மாதிரி ஃப்ரெண்டு நினைச்சு பாருங்க, அர்ஜுனருக்கு வந்து ருபேர் மத்திய ரதம் சாப்பிடம் செய் அப்படின்னு சொன்னோடனே அவர் குடுகுடுன்னு போய் நடுவுல வைக்கிறாரு. அந்த லெவலுக்கு அவர் வந்து பண்றாரு. ஏன் ஃப்ரெண்டு அவர் அவங்க எல்லார்கிட்டயும், ஏன் நம்ம தாமோதர்லயும் பாத்துட்டோம், யசோதா அம்மா கிட்ட வந்து ஒரு குழந்தைய மாதிரி பிஹேவ் பண்றாரு. எல்லா கேர்ள்ஸ் கிட்டயும் வந்து அவ்வளவு பியூரா கெலாட்டா பண்ணாலும் உத்தவர் எல்லாம் அந்த டைம் இருந்தாரு தானே, அவர் வந்து கன்ஃபியூஸே ஆகல. இப்ப நம்ம சொல்றாங்களே இப்ப இருக்கிறவங்க எல்லாரும் அவர் 16 லட்சம் பொண்டாட்டி கல்யாணம் பண்ணிட்டாங்க, அவர் இவ்வளவு பண்ணார், 16,000 பொண்டாட்டிகள் கல்யாணம் பண்ணிட்டாங்க, நம்ம இவ்வளவு பண்ணோம், அது பண்ணோம், இது பண்ணோம் நிறைய பேசுறாங்க இல்லையா. ராசா டான்ஸ்ல எக்கச்சக்கம் பெண்களோட டான்ஸ் ஆடினாரு. அப்போ வந்து நானும் ஆடுறேன் அப்படியெல்லாம் நிறைய பேர் பேசுறாங்க. ஆனா ஏன் உத்தவர் கன்ஃபியூஸே ஆகல? அவருக்கு தெரியும் அவர் பகவான். அதனால அவர் வந்து பியூர் டிவோட்டி, அதனால அவ்வளவு கிளாரிட்டி இருந்துச்சு. இதுதான் நம்ம கிருஷ்ணர் கண்ணெதிரில இருந்தா கூட நம்மளுக்கு தெரியுமா தெரியாதா? இப்ப வந்து நம்மளுக்கு நிறைய பேர் வந்து சொல்றாங்க அர்ஜுனர் முன்னாடி கிருஷ்ணர் இருந்தாரு. இங்க ஒண்ணு இருக்கு, அவஜானந்தி மாமூடா மானுஷ்யம் தனும் ஆஸ்ரிதம் பரம்பிரம அஜானந்தோ மம பூத மகேஸ்வரம். ரைட். ஆஸ்ரிதம். ரைட். என்ன சொல்றாங்க இப்ப வந்து டெமோனிக் பீப்புளுக்கு தெரியாது. இது கிளாசிக் எக்ஸாம்பிள் வந்து கிருஷ்ணர் நேர்லயே இருந்தாரு. கரெக்டா? துரியோதனுக்கு ஏன் தெரியல? ஏன்னா அவர் வந்து அந்த ஆசிரிதம். ரைட். அவர் வந்து என்ன அசுரரோட ஆசிரமம் எடுத்திருந்தாரு, அதனால அவருக்கு தெரியல. இன்ஃபேக்ட் கிருஷ்ணர் வந்து மினி விஸ்வரூபம் எடுத்தாரு இல்லையா, அப்போ வந்து அந்த சபையில வந்து அவர் ஒரு கண்ல இருந்து பல்ராம், இன்னொரு கண்ல இருந்து அர்ஜுனர் தெரிஞ்சாரு. துரியோதனுக்கு பல்ராம் அவ்வளோ இம்பார்ட்டன்ட். ரைட். ஒரு கிருஷ்ணர் 2 கண்ல, ஒரு கண்ல பல்ராம் ஒரு கண்ல அர்ஜுனர் அண்ணவனே நம்ம எப்படி ஆகும்? நம்ம அலர்ட் ஆகுமா இல்லையா? இப்போ ஒரு ஆபீஸ்க்கே போறோம், நம்மளுக்கு பிடிக்காத ஒருத்தர் வந்து நம்மளுக்கு பிடிச்ச ஒருத்தர் ரொம்ப ஹை பொசிஷன்ல இருக்காரு அப்படின்றவரு, அதே மாதிரி இன்னொருத்தரை வந்து அதே ஹை பொசிஷன் சீட்ல உட்கார வச்சாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஓ இவங்க 2 பேரும் திட்ட ஒரே லெவல்ல வச்சிருக்காருப்பா இவரு அப்படின்னு நினைப்போமா இல்லையா? வந்து ஒரு சிஇஓ மீட் பண்றோம், அவர் ஒரு மேனேஜரை, அவர் வந்து ஒரு பெரிய இன்னொரு பினான்ஸ் ஆபீசரை கூப்பிடுறாரு, கூடயே வந்து ஒரு சின்ன மேனேஜரை கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சாங்கன்னா நம்ம என்ன நினைப்போம்? அப்பா இந்த மேனேஜர் முக்கியம் தான் தோணுமா? இல்ல நம்ம வந்து லூஸ் மாதிரி உட்கார நினைப்போமா? ஜென்ரலா நம்ம கூட கொஞ்சம் அலர்ட் ஆகும், மேனேஜரா இருந்தாலும் பெரிய அவர் கை போல இருக்கு பாரு, எங்க உட்கார வச்சிருக்காரு அப்படின்னு வந்து கிளியரா காட்டுறாரு. பல்ராம் ஒரு கண்ணு, இன்னொரு கண்ணு எனக்கு அர்ஜுனர் அப்படின்னு. அப்படி தெரிஞ்சோம் நம்மளோட துரியோதனுக்கு தெரியல. அதனாலதான் மூடா
அவஜானந்தி, அதாவது புத்தி இல்லாதவங்களே, அசுரம் டெமானிக் குவாலிட்டி இருக்கிறவங்களுக்கு கிருஷ்ணரோட மகிமை தெரியாது அப்படின்றத வந்து இதுல கிளியரா நம்மளுக்கு தெரியுது. சரிங்களா? நம்ம அடுத்த ஸ்லோகம் 7 o'clock நம்ம அடுத்த ஸ்லோகத்துக்கு போயிட்டோம். ஹரே கிருஷ்ணா. அஹோ பகீயம் ஸ்தான காலகூட்டம் ஜிகாம்சயாபாயயாதபி அசாத்வி லேபே கஹிம் தாத்ரயுச்சிதாம் ததோன்யம் கம்பாதயாலும் சரணம் விரஜேமா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. விஜயகுமார் படிக்க. அகோ பகீயம் ஸ்தன காலகூட்டம் ஜீகாம் சயாபயயத் அபி அசாத்வி லேபே கதிம் தாத்ரி உச்சிதாம் தவோன்யம் கம்பா தயாலும் சரணம் பிரஜேம. அகோ அந்தோ, பகி அரக்கி பூதனை, யம் யாரை, ஸ்தன அவளது ஸ்தனத்தில், கால் கால கொடிய, கூடம் விஷம், ஜிகாம்சய விரோதத்தால், பயாயத் ஊட்டினாள், அபி எனினும், அசாத்வி நேர்மையற்ற, லேபே அடைந்தாள், கதிம் கதியை, தாத்ரி உசிதாம் தாதி பெண்ணுக்கு உசிதமான, தத யாருக்கு அப்பால், அந்யம் மற்றவர், கம் வேறியார், வா நிச்சயமாக, தயாளும் கருணை உள்ள, சரணம் அடைக்கலம், பிரஜேம நான் ஏற்பேன். ஹரே கிருஷ்ணமதாஜி. மொழிபெயர்ப்பு. அந்தோ நேர்மை அற்றவனான பூதனை என்ற அரக்கி கொடிய விஷத்தை தயாரித்து அதை ஸ்தனத்தில் தடவிக்கொண்டு பகவானுக்கு பாலூட்ட முயன்றாள். அவளுக்கும் தன் தாயின் அந்தஸ்தை அளித்த அவரை விட அதிக கருணை உள்ளவரும் நான் புகலிடம் கொள்ளக்கூடியவருமான வேறொருவர் எப்படி இருக்கக்கூடும்? பொருளுரை. தமது எதிரியிடம் மிகவும் கருணை காட்டிய பகவானுக்கு இது ஒரு நல்ல உதாரணமாகும். விஷத்திலிருந்து அமுதத்தை ஒருவர் எடுத்துக்கொள்வது போலவே ஒழுக்கமற்ற ஒருவனிடம் உள்ள நற்குணங்களை உயர்ந்த மனிதன் எடுத்துக்கொள்கிறான் என்று கூறப்படுகிறது. அவரது குழந்தை பருவத்தில் பூதனை என்ற அரக்கி அவருக்கு விஷம் கொடுத்து கொல்ல முயன்றாள். அவள் அரக்கி என்பதால் குழந்தையாக இருந்த பகவான் பரம புருஷருக்கு ஈடானவர் என்பதை அறிந்திருக்கவில்லை. அவரது பக்தையான யசோதையை திருப்திப்படுத்துவதற்காக அவருக்கு குழந்தையாக தோன்றிய பகவானின் மதிப்பு குறைந்து விடுவதில்லை. பகவான் ஒரு குழந்தையின் உருவத்தையோ அல்லது மனிதனல்லாத வேறு வடிவத்தையோ ஏற்றாலும் அதில் சிறிதும் வேறுபாடு இருப்பதில்லை. அவர் எப்பொழுதும் பரம புருஷராகவே இருக்கிறார். கடும் வதத்தினால் ஒரு ஜீவராசி எவ்வளவு சக்தி வாய்ந்தவனாக மாறினாலும் அவனால் பரம புருஷருக்கு சமானவன் ஆக முடியாது. பூதனை பாசமுள்ள ஒரு தாயை போல் தன் சனத்தை உறிஞ்சி குடிக்க கிருஷ்ணரை அனுமதித்ததால் பகவான் அவளுடைய தாய் பாசத்தை ஒப்புக்கொண்டார். பகவான் ஒரு ஜீவராசியின் மிக குறைந்த தகுதிகளையும் ஏற்றுக்கொண்டு மிக உயர்ந்த நன்மையை அவனுக்கு வழங்குகிறார். இதுவே பகவானின் சீரிய குணமாகும். எனவே பகவானை தவிர உயர்ந்த புகலிடம் அளிக்க வேறு யாரால் முடியும்? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். வெரி நைஸ் ஃபாஸ்ட் டைம். விஜயகுமாரி மாதாஜி, லலிதா கண்ணன் மாதாஜி எல்லாரும் என்ன மாதிரி ஒரு கிளாஸ் தண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஐ திங்க் கிளைமேட் ரொம்ப நாட் கம்ஃபர்டபுள், அதனால இரும்பு வந்துட்டே இருக்கு. இப்போ நம்ம வந்து சிசுபாலோட பாஸ்ட் டைம் முடிச்சிட்டோம். அதே கோலோகத்துல நம்ம வந்து நேரா கிருஷ்ணரோட பேபி ஃபர்ஸ்ட் பிறக்கிறாரு இல்லையா, அப்போ வந்து பூத்தனாவோட பாஸ்ட் டைம் கொஞ்சம் ஷிஃப்ட் ஆகலாம். எல்லாரும் ஞாபகம் இருக்கா? பூத்தனாவோட பாஸ்ட் டைம் கிருஷ்ணா புக்கோட. ஓகே, இது எத்தனாவது பாஸ்ட் டைம் கிருஷ்ணா புக்ல? ஃபர்ஸ்ட் பாஸ்ட் டைம். இனாகிரேஷனே அதான். சரி, இப்போ வந்து பூத்தனா எதுக்கு வந்தாருங்க? பகவானை கொல்வதற்காக, பகவானை கொல்றதுக்கோசரம், குழந்தையை கொல்வதற்காக. அப்படி கொல்றவங்க கிட்ட எப்படி ரோஹிணி மாதாவும் யசோதா மாதாவும் குழந்தைய தூக்கி கொடுத்தாங்க? இல்ல, அவ வந்து வேஷம் போட்டு அழகான பெண், அந்த உருவத்துல கொடுத்துருவாங்களா? நம்ம வீட்டுல கூட நம்ம ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய அழகா இருந்தா நம்ம குழந்தைய தூக்கி கொடுத்துருவோமா? இல்ல, அன்பாக அந்த குழந்தைய கொஞ்ச நாள் எல்லாம் பண்ண உடனே அவங்க வந்து நம்பிட்டாங்க, இவங்க வந்து உண்மையான பாசத்தோட இருக்கான்னு சொல்லி. அது உண்டு இல்லாம இப்ப மாதிரி இல்லாம அப்ப வந்து தேவர்கள்
தேவதைகள் எல்லாம் வருவாங்க. அவங்க என்ன சந்தேகம் வந்துச்சுன்னா நிறைய பேருக்கு ஒருவேளை லக்ஷ்மி தேவியே வந்துட்டாங்க போல இருக்கு, அவங்களே வந்து குழந்தைய பிளஸ் பண்றாங்க போல இருக்கு அப்படின்னு தெரிஞ்சவங்க எல்லாம் என்ன நினைச்சாங்க, அவங்க கணவனை பாக்குறதுக்கு நம்ம அவரே வந்துட்டாங்க, நாராயணா வந்து பிறந்திருக்காரு, அவங்களே வந்துட்டாங்க அப்படியெல்லாம் அவங்க அசியூம் பண்ணிக்கிட்டாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு அழகு. ஓகே, அப்போ எப்படி அவ்வளவு அழகா இருக்க முடியும்? அது அவர் ராட்சசின்னு சொல்றீங்க, அப்ப எப்படி அவ்வளவு அழகு? அந்த மாய சக்தி உருவத்தை சக்தி, மாய சக்தி. பூத்தனாவோட அண்ணன்கள் யாரு? இந்த கம்சன் மாதாஜி. இல்ல கம்சர் இல்ல, எத்தனை அண்ணா? அப்போனா கிருஷ்ணரே அசுரர் மாதாஜி. பூத்தனாவோட அண்ணா கம்சரா இருந்தா, தேவிகியோட அண்ணாவும் கம்சா இருந்தா அப்ப எப்படி? இல்ல அண்ணன் இல்ல, அண்ணன் இல்ல, அண்ணன்மார வேற பின்னாடி வருவாங்க அந்த அரக்கர்கள்லாம், அண்ணன்லாம். பேரு சகடாசுரனா மாதாஜி. இல்ல, சகடாசுரா வந்து அசுரனே இல்ல, சகடாசுரா பேய். வண்டி அது பேய் பேய். ஒரு அசுரன், அவன் பேர் தெரியல, பேர் மறந்துருச்சு. நோ ப்ராப்ளம், நாளைக்கு கண்டுபிடிச்சிட்டு வாங்க, நாளைக்கு கண்டுபிடிச்சிட்டு புக்ல இருக்கும். சோ இப்ப வந்து பூத்தனா வந்து ஃப்ராடுன்னு சொல்லலாம், இல்ல யாருக்காவது பூத்தனா மேல பணிவா ஐயோ எப்படி மாதாஜி இப்படி எல்லாம் சொல்வீங்கன்னு யாராவது இருந்தா அப்ஜெக்ட் பண்ணுவா? வச்சுக்க கூடாதா? வச்சுக்கலாமா வச்சுக்க கூடாதா? ஏதாவது ஒரு ஆன்சர் சொல்லணும். பூத்தனா ஃப்ராடுன்னு வச்சுக்கலாமா? ஹரே கிருஷ்ண மாதாஜி, பகவானுடைய லீலையில ஒருத்தவங்க பங்கெடுத்தாங்கனாலே கண்டிப்பா அவங்க ஃப்ராடா இருக்க முடியாது மாதாஜி. நம்ம ஸ்டோரி லீலையில வராங்க. இப்போ கரெக்ட், வெரி நைஸ் ஆன்சர். இப்போ இருக்கிற கரெக்ட் கான்செப்ட் படி கரண்ட் இதுல வந்து பூதனா வந்து ராட்சசி, அவ்வளவுதான் மாதாஜி. சோ அப்படி இருக்கிற ஒரு ராட்சசி இப்ப என்ன ஆறாங்க, நம்ம வந்து ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனால போட்டு மிதிச்சு யாராவது நம்மள வந்து சொன்னா முத்து தெரியாம ஆக்சிடென்டலா கால் மிச்சாலே அறிவில்ல, கண்ணு தெரியல, காலை போய் மிச்சிட்டே சாரி அப்படின்னு கண்ணு பார்த்து நடக்க வேண்டியது தானே, எப்ப பார்த்து நினைப்போமா இல்லையா? அப்படி இருக்கச்சே வெனக்கெட்டு கொலை பண்ண வராரு. ஆனா கிருஷ்ணர் வந்து அந்த அவர் வந்து என்ன நினைக்கிறாரு, அவர் வந்து அம்மாவை ஆக்ட் பண்ணா கூட அவங்களுக்கு அம்மா ஸ்தானம் கொடுத்து பூத்தனாக்கு ஒரு பர்டிகுலர் ரோல் கொடுத்திருக்காரு. அது என்ன ரோல்? தாய் ஸ்தானம். சரி, பட் அது எங்க இருக்காங்க பூத்தனா அவங்க இப்போ? கோலக பிருந்தாவனத்துல யசோதைக்கு தொண்டு செய்யற. அறிவோல், பரவாயில்ல, நான் எடுக்கிற கிளாஸ் எல்லாம் நீங்க தூங்கலன்றது இதுல இருந்து தெரியுது. தேங்க்யூ புஷ்பா மாதாஜி. சோ வந்து யாருமே முடியாது மாதாஜி. தூங்க எப்படி முடியும் மாதாஜி? தூக்கத்தை கெடுக்கிறவங்களே நீங்க தானே. கெடுக்கிறவங்க ஆன்சர். ஓகே, நல்ல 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 இன்டென்ஷன், நல்ல தூக்கத்தை கிடைக்கிறேன். ஓகே, அத கெட்ட தூக்கத்தை கிடைக்கிறேன் அப்படி வச்சுக்கலாம். சோ யசோதாமாக்கு அசிஸ்டன்ட், அதாவது தாய் ஸ்தானத்துல வச்சிருக்காரு. இதுல இருந்து என்ன தெரியுது, அதே மாதிரிதான் இதோட கனெக்ஷன் வந்து இதே மாதிரி ஒருத்தர் பண்ணாரு கிருஷ்ணர். பூத்தனாக்கு வந்து தாய் ஸ்தானம் வச்சாரு. பூத்தனா வந்து தாயே இல்ல, ஆனா தாய் மாதிரி அவங்க பண்றாங்க. அதே மாதிரி கிருஷ்ணரே கூப்பிடல, ஆனா கிருஷ்ணர் வந்து என்ன கூப்பிட்டாரு அப்படின்னு குஷியில நினைக்கிறாரு. யாரு? ஏதோ பேர் வச்சு யாரோ எவனையோ கூப்பிடுறான், ஆனா கிருஷ்ணர் அவர்தான் அப்படின்னு நினைச்சிட்டு இந்த விஷ்ணு தூதர்கள் வந்துடுறாங்க. அஜாமிலர். ஹரிபோல் அஜாமிலர். அவருக்கு நாராயணனே கூப்பிடல, அவர் பையனை கூப்பிட்டுருக்காரு. அந்த பையனுக்கு அந்த பேர் வைக்கிறதுக்கு கொடுத்த ஞானம் வந்து கிருஷ்ணர் தான் கொடுத்தது. சோ அதனால வந்து கிருஷ்ணர் வந்து அவ்வளோ ஸ்பெஷல். ஓகே, சோ அந்த மாதிரி வந்து ஒரு பயங்கரமான பாய்சன் கொடுத்த அம்மா கூட பியூர் ஆனாங்க. சரி, பூத்தனா வந்து அவ்வளோ ஒரு மோசமான அவங்க தானே. அவங்க வந்து கிருஷ்ணர் வந்து அழிச்ச அப்புறம் அவங்க உடம்புல இருந்து ஒரு நல்ல வாசனை வந்துச்சான் எல்லா இடத்துக்கும். எப்படி? அண்ட் அவங்க எப்படி பியூர் ஆறாங்க? பகவானே அவங்கள டச் பண்ற வசி அவங்களுக்கு அந்த இது வந்து பகவான் அவங்க டச் பண்ண உடனே அவங்க வாசனை நல்லா ஆயிடுச்சு. ஓகே, அவங்க எப்படி பியூர் ஆறாங்க? பகவான் வந்து மாசறுப்பர் மாதாஜி, பாவங்களை போக்குபவர். உங்க பாவங்கள் எல்லாம் போயிடுது, அதனால தூய்மை அடைஞ்சிடறாங்க. அது ஒண்டி இல்லாம கையால இறக்கறதுன்றது முக்திக்கான வழி மாதிரி. ரெண்டுமே ஒண்ணுதான். அதாவது சொல்லுவாங்க இல்லையா, பகவான் வந்து இறக்க வச்சாலும் ரெண்டுமே ஒண்ணு. நம்ம இவங்க வந்து விஷத்தை எல்லாம் கிருஷ்ணர் தான் கொடுத்துருக்காரு. அதனால அவங்க உடம்புல இருக்கிற கெட்ட புத்தி எல்லாம் போயிட்டு. சரிங்களா? இப்போ நம்ம 3.2.24க்கு போறோம். பூதனாவோட சகோதரர் வந்து அகாசுரா அண்ட் பகாசுரா. ஹரி போல். அகாசுரா பகாசுரா
பகாசுரன் கொக்கா வருவா மாதாஜி. நகாசுரன் பாம்பா வருவார். நாகாசுரன் பாம்பா வரும். கரெக்ட், வெரி நைஸ். பாம்பு அண்ட் கொக்கு. ஹரே கிருஷ்ணா. டக்கு வந்து வாத்து, கிரேன் வந்து கொக்கு, கரெக்டா? ஆமா மாதாஜி. கிரேன் ஸ்னேக் ரெண்டு. ஸ்னேக். ஓகே, ஹரே கிருஷ்ணா. மன்யே சுரான் பாகவதாம் ஸ்த்ரிய யதிஷே சம்பிரம்பா மார்காபினிவிஷ்ட சித்தான் ये संयुगे चाक्षता कृष्णपुत्रम् हंसे सुनाभायुधम् आपतन्तम्. हरे कृष्णा. यस पद्मा माताजी. சாரி மாதாஜி, என்கிட்ட இப்ப புஸ்தகம் இல்ல மாதாஜி. நோ ப்ராப்ளம். நெக்ஸ்ட் யாரு படிக்கிறீங்க? மாதாஜி ஸ்கிரீன்ல தெரியுது. மாதாஜி நான் படிக்குவேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, கலாவதி. நான் அத ஸ்கிரீன்ல படிக்கிறேன் கிருஷ்ணா பிரபு சொல்லுங்க யார் ஆர்டர். மாதாஜி. புஷ்ப மாதாஜி. எஸ் புஷ்ப மல்லிகா மாதாஜி. ஓகே, புஷ்ப மாதாஜி அடுத்த மல்லவா. புஷ்ப மாதாஜி கோ ஹெட். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மன்யே சூரான் பாகவதாம் ஸ்ரீயதீச்சே சம்பிரம்ப மார்காபினிவிஷ்ட சித்தான் ये संयुगे सच्चदताक्ष्य पुत्रम् हंसे सुनापायुधम् आपतந்தம். ஹரே கிருஷ்ணா. மன்யே நான் நினைக்கிறேன், அசுரான் அசுரர்கள், பாகவதான் சிறந்த பக்தர்கள், ஸ்ரீ அதிசே மூன்றுகளின் பகவானுக்கு, சம்பிரம்ப விரோதம் மார்க்க வழியால், அபினிவிஷ்ட சித்தான் சிந்தனையில் ஆழ்ந்து, அவர்கள் சம்யுகே போரில் அசச்சத காண முடிந்தது, தாட்சிய புத்திரம் பகவானின் வாகனமான கருடனை, அம்சே தோளில், சுனாப சக்கரம் ஆயுதத்தை ஏந்தி இருப்பவர், ஆபத்தந்தம் முன்னோக்கி வரும். மொழிபெயர்ப்பு. பகவானிடம் விரோதம் கொண்டிருந்த அசுரர்கள் பக்தர்களை விட உயர்ந்தவர்கள் என நான் கருதுகிறேன். ஏனெனில் பகை உணர்ச்சியில் ஆழ்ந்து பகவானிடம் போரிடும் பொழுது தாட்சிய கஷ்யப்பர் புத்திரரான கருடனின் தோள்களில் தூக்கி செல்லப்பட்டவரும் சக்கராயுதத்தை கரத்தில் ஏந்தி இருப்பவருமான பகவானை அவர்களால் காண முடிந்தது. பகவான், ஹரே கிருஷ்ண மாதாஜி, பகவானை எதிர்த்து நோக்கி நேராக, கொஞ்சம் மேல ஸ்க்ரால் பண்ணுங்க மாதாஜி தயவுசெய்து. பகவானை எதிர்த்து நேருக்கு நேராக போரிட அசுரர்கள், ஹரே கிருஷ்ணா, பகவானை எதிர்த்து நேருக்கு நேராக போரிட அசுரர்கள் பகவானால் கொல்லப்பட்டதால் முக்தி அடைந்தனர். பகவானின் மாதாஜி மேல பகவானின் பக்தர்களாக இருந்ததால் அசுரர்களுக்கு இந்த முக்தி கிடைக்கவில்லை. பகவானின் தனிப்பெரும் கருணையே இதற்கு காரணம். ஏதோ ஒரு வழியில் பகவானுடன் சிறிதளவேனும் தொடர்பு கொள்ளும் எவரும் அதாவது ஏதேனும் ஒரு வழியில் பகவானுடன் சிறிதளவேனும் தொடர்பு கொள்ளும் எவரும் உன்னத நன்மையை பெறுகிறார். பகவானின் இணையற்ற குணத்தினால் சில சமயங்களில் முக்தி அடையும் வாய்ப்பை நாம் பெறுகிறோம். அவரது எதிரிகள் அவருடன் தொடர்பு கொண்டு பகை உணர்ச்சியினால் அவருடைய சிந்தனையில் எப்பொழுதும் ஆழ்ந்துள்ளனர். உண்மையில் அசுரர்களால் தூய பக்தர்களுக்கு இணையானவர்கள் ஆக முடியாது. ஆனால் பிரிவு துயரின் காரணத்தால் உத்தவர் அப்படி நினைத்தார். அசுரர்களால் பகவானை நேருக்கு நேராக காண முடிந்ததை போல் வாழ்வின் இறுதி கட்டத்தில் தம்மால் பகவானை காண முடியாமல் போகக்கூடும் என்று அவர் நினைத்தார். உண்மை என்னவெனில், எப்பொழுதும் பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ள பக்தர்கள் அசுரர்களை விட ஆயிரக்கணக்கான மடங்கு உயர்ந்த நன்மையை பெற்று பகவான் நித்திய வாசம் புரியும் ஆன்மீக கிரகங்களுக்கு உயர்த்தப்படுகின்றனர். அசுரர்களுக்கும் அருவவாதிகளுக்கும் பகவானின் பிரம்ம ஜோதியில் இரண்டர கலக்கும் வாய்ப்பு அளிக்கப்படுகிறது. ஆனால் பக்தர்களோ ஆன்மீக உலகங்களில் புக அனுமதிக்கப்படுகின்றனர். உதாரணமாக, வானவெளியில் மிதப்பதற்கும் வானவெளியில் உள்ள ஒரு கிரகத்தில் வசிப்பதற்கும் உள்ள வித்தியாசத்தை நம்மால் கற்பனை செய்து பார்க்க முடியும். உடல் இல்லாமல் சூரிய கதிர்களின் அணுக்களுடன் இரண்டர கலந்துவிடும் ஜீவராசிகளின் இன்பத்தை விட கிரகங்களில் வாழும் ஜீவன்களின் இன்பம் மிகவும் உயர்ந்ததாகும். எனவே
அருவவாதிகள் பகவானின் எதிரிகளை விட உயர்ந்தவர்கள் அல்ல. உண்மையில் அவ்விருவரும் ஒரே முக்தி நிலையில் தான் இருக்கின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்போ என்ன உத்தவருக்கு ஆரம்பிச்சுட்டாரு, அவர் வந்து விப்ரலம்ப சேவை பாவத்துல இருக்காரு. கிருஷ்ணர் கிளம்பிட்டாரு, ஆனா நான் இங்க இருக்கேனே, நான் இங்க உட்கார்ந்துருக்கேனேன்னு அவருக்கு கஷ்டம். அதனால அவருக்கு என்னன்னா யார் வேணா பெட்டரா தெரியுறாரு. ஆஹா, இந்த மாதிரி இப்போ வந்து நம்ம ஜானகிராமன் பிரபு சொன்னார் இல்லையா, இந்த மாதிரி கிருஷ்ணரோட சேவையில ஈடுபடுறவங்களுக்கெல்லாம் ஒரு பவர் இருக்கு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அசுரர்கள் தான், அவங்க வந்து பியூர் டிவோட்டிஸ் இல்ல. ஆனா இதுதான் காஸ்ட்லெஸ் மர்சின்னு சொல்லுவோம் இல்லையா. அதாவது என்னன்னா காஸ்ட்லெஸ்னாலே என்ன அர்த்தமே இல்லாம, ரீசனே இல்லாம, இது 2 பேராலதான் கொடுக்க முடியும். ஒண்ணு வந்து ஆண்டவன், இன்னொன்னு யாரால அந்த காஸ்ட்லெஸ் மர்சி? அம்மா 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 இல்ல, அம்மா வந்து குழந்தைன்றதால கொடுக்குறாங்க, ரீசனே இல்லாம இல்ல, அவங்க குழந்தைன்றதால தான் கொடுக்குறாங்க. சோ ரீசன் இருந்து தேவர்கள் ஓகே, பட் தேவர்கள் ஒன்னு ஆண்டவன், இன்னொருத்தர் ஆச்சாரியர்கள். சோ பேசிக்கலி பியூர் டிவோட்டிஸ், ரைட்? சோ இந்த 2 பேர் தான் காஸ்ட்லெஸ் மர்சி கொடுக்க முடியும். ஏன்னா இவங்க எல்லாம் வந்து அசுரர்கள் எல்லாம், இதுக்குதான் இந்த பிளாரக் தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இந்த அசுரர்கள் எல்லாம் சண்டை போட்டவங்க வந்து பியூர் டிவோட்டிஸ் இல்ல. அதாவது நம்ம சிலர் வந்து இருக்காங்க, அதாவது நம்ம இரண்யகசிபு, இரண்யாக்ஷெல்லாம் ஜெயா விஜயாவா வந்து பனிஷ் ஆனவங்க. ஆனா இப்போ பூத்தனா இவங்க எல்லாம் வந்து அந்த கேட்டகரி இல்ல. ஆனா என்னன்னா கிருஷ்ணரோட காஸ்ட்லெஸ் மர்சினால நடக்குது. இப்ப என்ன சொல்ல வர்றாரு, அப்பா அவர் சைட்ல சண்டை போட்டவங்க எல்லாம் இப்படி இருக்காங்க. ஏன்னா கிருஷ்ணர் வந்து தேர் ஓட்டிட்டு இருக்காரு, அர்ஜுனரோட தேர் தானே முன்னாடி மெயின். அப்படி ஓட்டுறச்சே கிருஷ்ணர் வந்து பாக்குறவங்க இங்க எல்லாருக்கும் முதுகுதான் தெரியுது. ஆனா விரோதிகள் எல்லாம் கிருஷ்ணரை வந்து சாட்சாத் கிருஷ்ணரை பார்த்துட்டே இறக்குறாங்க. அந்த மாதிரி பாகியம் நம்மளுக்கு கிடைக்குமான்ற லெவலுக்கு உத்தவர் என்ன ஃபீல் பண்றாரு, அந்த டேமன்ஸே கிருஷ்ணரை விட பெட்டர் அப்படின்னு. இப்போ உத்தவர் ஃபீல் பண்ற மாதிரி எங்கேயோ நம்மளும் ஃபீல் பண்ணிருப்போம், ரைட்? ஐயோ பாருங்க இப்படி இருக்காங்கன்னு. ஆனா நம்ம என்ன நினைக்கணும்னா, இப்போ ஒரு டீச்சர் வந்து படிக்கவே இல்லாத ஒரு குழந்தைக்கு வந்து 35 மார்க் கொடுத்து எல்லாரையும் பாஸ் பண்ணிருப்பாங்க. அந்த டீச்சர் எல்லாரையும் பாஸ் பண்ணிட்டாங்களே அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு 90 மார்க்ஸ் வந்தா என்ன கொடுப்பாங்க, அந்த மிஸ் 100 மார்க் கொடுத்து இன்னும் சூப்பர் பாஸ் பண்ணுவாங்க. கரெக்டா இல்லையா? அவார்டு அது நம்ம நினைக்கணும். அதே மாதிரி பியூர் டிவோட்டிஸ்ன்றவங்க வந்து அந்த மாதிரி ரேஞ்ச்ல இருக்காங்க. அதனால அவங்களுக்கு வந்து சூப்பர் பாஸ் மார்க் கொடுப்பாங்கன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால டெஃபினட்டா வந்து டிவோட்டிஸ்க்கும் அசுரருக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. என்ன வித்தியாசம்? டிவோட்டிஸா இருக்கிறவங்க வந்து கிருஷ்ண லோகத்துல அந்த 4 முக்திகள் 5 முக்திகள் என்ன சொல்லுங்க? கரெக்ட். இதுல வந்து 5வது சாயுக்திய நம்ம கணக்குல எடுக்க மாட்டோம். ஆனா இந்த அசுரர்களுக்கு எல்லாம் சாயுஜ்ய முக்தி தான் கிடைக்குது. அதாவது அவங்க வந்து பிரம்மஜோதியில தான் இருக்காங்க. ஆனா டிவோட்டிஸ் எல்லாம் இந்த 4ல ஒண்ணு ஆகும், ரைட்? அண்ட் இன்னொன்னு என்ன விஷயம்னா, இதேதான் இம்பர்சனலிஸ்ட். அதாவது பிரம்மவாதிகள் இன்னொன்னு என்ன சொல்வீங்க, இம்பர்சனலிஸ்ட்க்கு மாயாவதிகளுக்கு வந்தும் இதே இம்பர்சனலிஸ்ட். அதாவது அங்கதான் நம்ம பிரம்மஜோதியில தான் இருக்கு. ஆனா நம்ம கிருஷ்ணர் என்ன பாடுறாரு, நம்ம ஈஷோபனிஷத்து 15th மந்திரம் என்ன சொல்றாங்க, இரண்மயேன பாத்திரேன சத்யஸ்யாபிலிதம் முகம் தஷ்வன் பூஷணா பாவ்ரின்யூ கஷ்டதிருஷ்டாய துஷ்ட. அதாவது நீங்க வந்து அந்த பாத்திரத்தை ரிமிலங்க, இரண்மய பாத்திரேன அந்த பிரம்ம எஃபல்ஜன்ஸை வந்து விளக்குங்க, ரைட்? சத்யசா பிலித்த முகம், என்னால அந்த முகத்தை காட்டணும், ரைட்? அதனால அதை கம்ப்ளீட்டா பிரம்மஜோதியை விளக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கேட்கிறாரு. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு பாட்டு. அப்பனா தெரிஞ்சுக்கோங்க, பிரம்மஜோதி எனக்கு வேண்டாம், நீங்க காட்டினாதான் மோகம் வேணும்னா டிவோட்டிஸ் வந்து அந்த லெவல்ல கிரேட் அப்படின்னு. ஆனா உத்தவர் எதுக்கு சொல்றாருன்னா, அவருக்கு வந்து மனசுல கொஞ்சம் ஃபீலிங், அதனால வந்து அவர் அந்த மாதிரி பேசுறாரு அப்படின்றத நம்ம பாத்துக்கலாம். இப்ப வந்து நம்ம வந்து இன்னும் ஒரு ஸ்லோகம் பண்ணலாமா, இல்ல கதை சொல்லலாமா, இல்ல ரெண்டும் பண்ணலாமா? கதை. ஓகே, என்ன கதை வேணும்? என்ன கதை? இண்டிகேஷன் கொடுங்க. என்ன மாதிரி ஏதாவது கதை, நல்ல கதை எதுனாலும் சொல்லுங்க மேடம். எல்லா சொல்றதுல நல்ல கதை நல்லா இருக்குங்க மேடம். ஆண்டாள பத்தி சொல்லுங்க மாதாஜி. பகவான் பத்தி ரொம்ப தெரியாது மாதாஜி. எனக்கு வந்து ஆண்டாள் பத்தி அவ்வளோ தெரியாது. பட் வந்து கதை வந்து இப்ப நம்ம டிமென்ஸ் பாக்குறோம் இல்லையா, சோ நீங்க ஆல்ரெடி பாத்துருக்க கிருஷ்ணா புக்ல இருக்கிற அந்த டிமென் 1-2 எடுக்கலாமா? இருங்க பாக்கலாம். எடுத்துக்கலாம் மாதாஜி. ரிப்பீட்டேஷனா இருந்தாலும் ஒரு 2 டச் பண்ணி விடலாமா? எடுத்துக்கலாம் மாதாஜி. மாதாஜி மெயில்ல நேத்துக்கு நம்ம வந்து ஷேர் பண்ணிரணும்.
மெயில்ல நீங்க ஷேர் பண்ண கதையெல்லாம் நான் இப்ப சொல்லிட்டேன்னா எனக்கு நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ல டிக்டர் ஆஃப் டிவோஷனுக்கு இங்க வரச்சே நான் கதை இருக்காதே, அதனால நான் அதை பாதுகாத்து வச்சிருக்கேன். மாதாஜி மார்கழி மாசத்தை பத்தி சொல்லுங்களேன். நெக்ஸ்ட் மந்த் வரப்போகுது இல்ல? நல்ல குளிர், அவ்வளவுதான். நல்ல குளிரா இருக்கு, அவ்வளவுதான். இல்ல அது நெக்ஸ்ட் மந்த் தான் சொல்லுவேன், ஏன்னா எனக்கு கூட சரியா தெரியாது. எதுக்கு வரல பிரசன்டேஷன்? ஒரு செகண்ட். ஓகே, இப்ப வந்து ஸ்லோவா நம்ம எவ்வளவு முடியுதோ நம்ம பார்க்கலாம். இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்ததுதான் பூத்தனா, ரைட்? சோ பூத்தனா வந்து என்ன, அவருங்க வந்து இந்த மாதிரி தேவதி ரூபமா இருந்தாலும் அவ்வளோ ஹைட்ல வந்து தொப்புன்னு ஊந்துட்டாங்க. அதுதான் அவங்களோட இது. ஆனா அவங்கள வந்து இருக்க கூட முடியல, அவங்க அவ்வளோ பயம். இப்ப என்ன ஆகுதுன்னா, வந்து நந்த மகாராஜ் வந்து பூலோகத்து, அதாவது மதுராக்கு போய் டாக்ஸ் கட்ட போறச்சே அவர் வந்து பாக்குறாரு வசுதேவரை. ஆனா வசுதேவர் வந்து ஹிண்ட் கொடுக்குறாரு, ஏன்னா அவர் தெரிஞ்சு போச்சு. ஆனா இவன் நந்த மகாராஜ் வந்து இதுதான் கிரேட்னஸ் ஆஃப் அ டிவோட்டி. என்ன நினைக்கிறாரு, என்னதான் வசுதேவர் வந்து நிறைய ஞானம் ஏற்படி இருக்கிறவரு, அதனால அவர் கண்டுபிடிச்சிட்டாரு என் கொள்ளை பிரச்சனை அப்படின்னு. அவர் என்னமோ ஞானத்துல சொல்லல, அவருக்கு தெரிஞ்சு புரிஞ்சு சொல்றாரு கம்சரை பத்தி. ஆனா இதுதான் ஒரு டிவோட்டியோட ஆசை. சகட்டா தான் நீங்க சொன்ன காட்டீமன், அது வந்து ஒரு பேய். ஓகே, பாகவதம் அதாவது கிருஷ்ணா புக்ல இருந்த ஒரே பேய் தான். நம்ம சொன்ன இருங்க, இதோ இந்த ரைட் சைட்ல 6வது தான் நம்ம சொன்ன பகாசுரா, பூத்தனாவோட கசின். ஓகே, இதை எப்படி அவர் பண்றாரு? இவரை இந்த இந்த நம்மளோட பகாசுராவை எப்படி அழிச்சாரு கிருஷ்ணர்? யாருமே பேச மாட்டேன்றீங்க, இருக்கீங்க? சக்கரத்தையே தன்னோட சக்கரம் மாதிரி பண்ணி அழிச்சிட்டாரு. சக்கரம் இல்ல, அவரு பிசிக்கல் பவர்ல வாய புடிச்சு இழுத்துட்டாரு, வாயை பிளந்து கொண்டார் மாதாஜி. பிளத்துட்டாரு. அப்படிதான். இது எதுக்கோசரம்னா, இதுக்குதான் மெயினா கொண்டு வந்தேன். இது ஏன் கொண்டு வராங்கன்னா, நிறைய பேர் வந்து கன்னிங்கா இருக்காங்கல்ல, நம்ம பார்த்திருப்போம். கன்னிங்க்கு தமிழ்ல என்ன சொல்வீங்க? தந்திரமா. தந்திரமா. அப்புறம் வந்து ரொம்ப ஃப்ராட் யூஸ் பண்ண வருதா, ஃப்ராடு, டிசீவிங், அதாவது ஃபால்ஸ் பிஹேவியர். நம்ம வந்து டபுள் கிராஸ் சொல்லுவோம். நல்லா இருக்கிற மாதிரி இருப்பாங்க, பின்னாடி போய் ஒண்ணு பண்ணுவாங்க, ரைட்? ஓஹோன்னு முன்னாடி சிரிப்பாங்க. அதெல்லாம் இருக்கிறவங்களை வந்து இந்த பகாசுரா மாதிரி அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ரெண்டு நம்ம சொல்றாங்க, டுவாலிட்டி இருக்கக்கூடாதுன்னு. ஆனா டுவாலிட்டி இருக்கிறவங்க வந்து இந்த கேட்டகரியில வருவாங்க, பகாசுரான்னு. நம்ம நெக்ஸ்ட் போறோம். மாதாஜி பிரசன்டேஷன் மூவ் ஆகல, நீங்க எனேபிள் எடிட்டிங் கொடுத்துட்டு அதுலயே மேல எனேபிள் எடிட்டிங் கொடுத்தீங்கன்னா அது வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்துரும். இப்போ தெரியுமே, தெரியுதா? ஓகே, இப்போ ஓகே. அகாசுரா வந்து குரூயல்டி, அதாவது இதுதான் அந்த பாம்பு டீம்னு. அது என்னன்னா பாருங்க, வாயில வந்து எவ்வளவு அழகான வாய், இதுக்குள்ள எல்லா பசங்களும் போறாங்க. இப்ப வந்து என்ன இந்த இம்பார்ட்டன்ட் விஷயம்னா, கிருஷ்ணரோட நிறைய சக்திகள் ஆடுது. கிருஷ்ணரோட பவர்ஃபுல்லா, சக்தி பவர்ஃபுல்லா? சக்தி தான். சக்தி கிருஷ்ணர் தான் மாதாஜி பவர்ஃபுல். எப்பவுமே கிருஷ்ணர் தான் பவர்ஃபுல், ஏன்னா சோர்ஸ் தான் பவர்ஃபுல் எப்பவுமே. இப்ப வந்து லைட் பவர்ஃபுல்லா, சுவிட்ச்ல இருந்து தான் கரண்ட் வருது. சோ சுவிட்ச் தான் பவர்ஃபுல், ரைட்? நம்ம போடுறவங்க நம்ம தான் பவர்ஃபுல். அந்த மாதிரி கிருஷ்ணர் தான் பவர்ஃபுல். ஆனா இப்ப வந்து ஒரு பேங்க்ல எடுத்தீங்கன்னா லோனுக்கு இதெல்லாம் பேப்பர் இருக்கணும். ஆனா பிரான்ச் மேனேஜர் கிட்ட சாங்ஷன் கொடுப்பாங்க, நீங்க வந்து ஒரு 25 கோடி வரைக்கும் நீங்க கொடுக்கலாம். அந்த மாதிரி கிருஷ்ணர் வந்து சாங்ஷன் கொடுக்குறாரு. அதனால லீலா சக்தியை சர்ப்ரைஸ் பண்ணுமா. அந்த மாதிரி கிருஷ்ணர் வந்து சொல்றாரு, பசங்களை போகாதீங்கன்னு. இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, கிருஷ்ணா நீ இருக்க இல்ல, எனக்கு அந்த கவலையே இல்லை, நான் போறேன், பேக் பண்ணிட்டாங்க. இப்ப என்ன ஆகுது, லீலா சக்தி கிருஷ்ணருக்கு பிடிக்கலன்றாலும் லீலா சக்திக்கு பவர் கொடுத்துருக்காரு. அதனால லீலா சக்தி என்ன சொல்றது, இந்த லீலா நாங்க விளையாட போறோம். அடுத்த எவ்வளவு நேரத்துக்கு இந்த லீலா ஓடும்? ஒரு முகூர்த்தம் எவ்வளவு நேரம்? 40 நிமிஷம். 40 நிமிஷம் ரெடியா இருங்க, இந்த லீலா எல்லாம் அங்க வரும். அப்ப போய் இந்த மாதிரி கேள்வி கேட்டாங்கன்னா தெரியலன்னா கிருஷ்ணர் என்ன சொல்லுவாங்க, நீங்க எல்லாம் என்ன டீச்சர் பேர்ல, நான் அப்பமே சொன்னேன் நீங்க சொல்லி கொடுக்கறதெல்லாம் உருப்படியா சொல்லி கொடுங்கன்னு என்ன திட்டுவாங்க. எனக்கு திட்டுனீங்கன்னா நான் அப்புறம் பலராம் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். சரிங்களா? அந்த டைம் கண்ட்ரோல் வந்து சுதர்சனம் பண்றாரு மாதாஜி. ஹரிபோல், கரெக்ட். சுதர்ஷன் சக்ரா தான் வந்து கிருஷ்ணர் டைம். ஓகே, சோ இப்ப வந்து இங்க வந்து எல்லாரும் உள்ள போறாங்க. கிருஷ்ணரும் வந்து இவங்களெல்லாம் ஸ்டாப் பண்ண முடியாம, அவர் என்ன பண்றதுன்னு தெரியாம உள்ள போயிட்டு, அதுக்கப்புறம் வந்து அவங்க குதிச்சு எல்லாம் பண்றதுல அவ்வளவுதான், அவர் குதிச்சு மெதிக்கிறதுலயே இவரெல்லாம் எரிஞ்சிட்டாங்க. இதுதான் அகாசுரா, இதுதான் இந்த ஃபேமிலி ஆஃப் பூத்தனா.
சோ இவங்க 2 பேரும் எதுக்கு வராங்கன்னா, பூத்தனாவை வந்து அழிக்கிறதுக்கு நம்ம கம்சர் அமிச்சாரு. இந்த 2யும் கம்சன் தான் அமிச்சாரு. ஆனா தங்கையை இறந்துட்டாலே அப்படின்ற அந்த பாசத்துல இந்த 2 பேரும் வராங்க. சோ பேக்கேஜ் எல்லாருமே டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு. சரிங்களா? சோ இதுதான் இந்த குட்டி கதை. வேற ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. வேற சந்தேகங்கள்? முதல்ல என்னவா இருந்தாங்க அத சொல்லவே இல்லைங்க. பூத்தனை பகாசுரி வாழ எதனால இந்த வேஷங்கள்லாம் உண்டாக்கிட்டாங்க? முதல்ல பிறவியில் எப்படி இருந்தாங்க? அசுரர் எல்லாருக்குமே வந்து அசுரர்கிட்ட ஒரு பவர் இருக்கு. எப்படின்னா அசுரர் வந்து எல்லாருமே வந்து என்னவா வேணா மாறலாம். ஓகே, இது உங்களுக்கு பிறவி. இதுதான் நம்ம படிச்ச ஸ்லோகம். இப்ப நம்ம கொஞ்ச நேரம் முன்னாடி படிச்சோம் இல்லையா, ஸ்லோகம் நம்பர் 25 நினைக்கிறேன். ஒரு செகண்ட். ஸ்லோகம் நம்பர் 25 24 ஸ்லோகம் நம்பர் வந்து இன்ட்ரோடக்ஷன் ஆஃப் த ஸ்லோகாவே அதான் 23. Thank you so much, Mataji. 23. So 23ல என்ன சொல்றாங்க வெரி கிளியர்லி, ஃபர்ஸ்ட் லைனே அசுரர்கள்லாம் இதுக்கு முன்னாடி, அதாவது நம்ம பியூர் டிவோட்டிஸ்க்கு தான் ஹிஸ்டரி இருக்கு. அசுரர்கள் எல்லாம் பேசிக்கலி அசுரர்கள் தான். ஏன் என்னவா இருந்தாங்கன்றது வந்து பூத்தனா எல்லாருக்குமே ஸ்டோரி இல்ல, சிலருக்கு தான் இருக்கு. வெறும் நம்ம ஜெயா விஜயால அந்த 3 பேருக்கு தான். ஆனா சிலரே கெட்டவங்களா இருப்பாங்க இல்லையா, அந்த புத்தி, அதாவது இருக்கிறவங்க. அதனால அவங்க வந்து கிருஷ்ண லீலையில இருக்கிறதால அவங்க லக்குப்படி இவங்க எல்லாம் அப்படி ஆயிடுறாங்க. இப்ப துரியோதன் எடுத்தீங்கன்னா துரியோதன் அசுரர், அவருக்கு ஒன்றும் ப்ரீவியஸ் ஸ்டோரி இல்ல. அதே மாதிரி நம்ம இவரு கர்ணாக்கு ப்ரீவியஸ் ஸ்டோரி இருக்கு. கர்ணா என்னவா இருக்காரு, கர்ணா வந்து முன்ன இது சகஸ்ர கவச்சம், சாஸ்திர கவச்சம், அதுல வந்து நரா எல்லாரும் போயிடுறாங்க, இவன் ஒருத்தன் தான் பாக்கி. மத்தாஜி எல்லாரும் போல, எல்லாருமே போறாங்கல்ல அவரோட 1000 கவசங்கள்ல. அதனால அந்த ஒருத்தர் வந்து ஓடி போய் சூரிய தேவருக்குள்ள ஒளிஞ்சுக்கிறாங்க. இதுதான் விஷயம், ரைட்? சோ அப்ப வந்து நாராயணவா இந்த 2 பேரும் வராங்க. அப்படி இருக்கச்சே இப்ப வந்து இந்த மாதிரி அவங்க வந்து அலங்காரம் எடுத்துட்டு பண்றாங்க அப்படின்றதா நம்ம புரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதனால வந்து எல்லா அசுரருக்கும் ப்ரீவியஸ் பிளாஷ்பேக் இருக்குன்னு அர்த்தம் இல்ல. அசுரர்கள் கெட்டவங்களாவும் இருக்காங்க. நான் கெட்டது பண்ணா எனக்கு இந்த ஜென்மத்துல இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு நம்ம புத்தியே அப்படி இருக்கு. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பூதனாவுக்கு ஒரு முற்பிறவி கதை வந்து ஒண்ணு கேள்விப்பட்டிருக்கேன் மாதாஜி. அது சரியா இல்லையான்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் சொல்லலாங்களா? யாருக்கு? பூத்தனாக்கா? ஆமா மாதாஜி. சொல்லுங்க பிரபு. பகவான் வாமன அவதாரம் எடுக்கும் போது அந்த குழந்தைய அந்த கருணையோட பாக்குறாங்க. இந்த குழந்தை ரொம்ப வளர்ச்சி இல்லாத இருக்கே, இது என்னோட குழந்தையா இருந்ததுன்னா இதுக்கு நிறைய பால் கொடுத்து நான் அந்த குழந்தைய நல்லபடியா வளர்ச்சி வர வச்சிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. அடுத்தது அவர் விஸ்வரூபம் எடுத்து அவருடைய அரசரான மகாபலியை அழிக்கும் போது, ஐயோ இவ்வளவு மோசமான குழந்தையா, இந்த குழந்தைன்னு தெரிஞ்சிருந்தா நான் விஷம் கொடுத்து நான் அந்த குழந்தைய கொண்டு இருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த இது வந்து அங்கேயும் பகவான் வந்து சதாசு அடுத்த என்னோட இதுல வந்து நீ வந்து கலந்துப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டுதான் பூதனாவுக்கு வந்து கிருபா கடாட்சம் பண்ணாருன்ட்டு ஒரு செவி வழி. கரெக்ட், நானும் கேள்விப்பட்டிருக்கேன் பிரபு. ஆனா எதுக்கு நான் சொல்லலைன்னா, நான் வந்து இது பாகவதம்ல சாஸ்திரிக் ரெஃபரன்ஸ் எனக்கு தெரியல. இது எப்படி பூத்தனா வந்து ப்ரீவியஸ் பர்த்ல என்னன்னா, நம்ம பாலி இருக்காரு இல்லையா, நம்ம பல்லி மகாராஜோட மகளா இருக்கா. அப்ப வந்து அவ்வளவு கோவம் அவருக்கு. இது ஒரு கதை. நான் வந்து கேள்விப்பட்டது என்னன்னா, பூத்தனா வந்து பல்லி மகாராஜ் வந்து அழிக்கிறாரு இல்லையா, வாமன தேவா போட்டு அமுக்கு. அப்ப வந்து அவளுக்கு வந்து அந்த மகளுக்கு வந்து அவ்வளோ ஒரு கோவம். அவ என்ன நினைக்கிறான்னா, அப்ப வந்து இயலாமை, என்னால முடியல இல்லையா, ஏன்னா குழந்தையா இருக்கா, அவளால கிருஷ்ணரை ஒன்னும் அதாவது நம்ம வள்ளி மகாராஜா இருந்தாலும் என்னால ஒண்ணுமே பண்ண முடியல, அதனால எனக்கு வந்து சான்ஸ் கிடைச்சிச்சுன்னா நான் வந்து அடிச்சிடுவேன் அப்படின்னு அவர் நினைக்கிறான். ஏன்னா இந்த மாதிரி அவ்வளவு டிவோட்டி ஆகணும்னு ஒண்ணு இருக்கு. ஆனா அவ மனதுல வந்து அவ்வளவு கஷ்டம் இதெல்லாம் இருக்கிறதால அந்த பார்ட்டிசிபேஷன் தான் அவ மறுபடியும் பூத்தனாவா இருக்கா அப்படின்றது இருக்கு ஒரு தாட். இன்னொரு ஸ்டோரி என்னன்னா, பல்லியா இருக்கிறதே அவ வந்து பல்லியோட பொண்ணு பேர் வந்து ரத்னமாலா. அவ வந்து அந்த கிருஷ்ணரை பார்த்த உடனே அவளுக்கு வந்து ஏதோ அவ்வளோ ஒரு அம்மாவோட ஃபீலிங் வந்துடும். எனக்கு இந்த மாதிரி ஒரு மகன் இருந்தானா எனக்கு எப்படி ஒரு ஃபீலிங் இருக்கும், நான் வந்து தாய் பாசத்துல குழந்தைய கொடுப்பேனே அப்படின்னு இன்னொரு கதையும் இருக்கு. அப்படியே நான் கொடுத்து அவளை வந்து அப்படியே அரவணைச்சுப்பேன்னு. சோ 2 ரீசன்னால அவ வந்து பிறக்கிறா அப்படின்னு நானும் கேள்விப்பட்டிருக்கேன். இது வந்து நடந்தது வந்து ஆமா, அதனால துவாபர யுகாவா பூத்தனாவா பிறக்கிறாங்க. பலி மகராஜ் வந்து நம்ம சத்தியயுகா, ரைட்? சோ அதனால நம்ம பார்த்திருக்கோம். ஆனா எனக்கு வந்து கான்கிரீட் பாகவதம்ல இந்த ரெஃபரன்ஸ் இல்லை.
அதனால நான் வந்து ஸ்டோரியா நான் சொல்ல, யூஸ்வலா ரெஃபரன்ஸ் கான்ஃபிடென்ட்டா இருந்தா தான் நான் ஸ்டோரியா சொல்லுவேன். பட் இது வந்து நான் கேள்வியில கேட்டிருக்கேன், பட் ஸ்பெசிபிக் ரெஃபரன்சஸ் எனக்கு கூட தெரியாது. ஹரே கிருஷ்ணா ஆன் திஸ். சரிங்களா? வாஞ்சா கல்பதருபியஸ்ய கிருபா சிந்துபிய ஏவ ச பतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णवस्य श्रीला प्रभुपाद की जय. हरे कृष्ण. எல்லாரும் हरे कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे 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 कृष्ण. எல்லாருக்கும் ஹரே ராம ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து என்ன பண்ண போறோம்? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே, இப்போ துளசி ஆர்த்திக்கு எல்லாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்தா ஃபர்ஸ்ட் அதை சொன்ன அப்புறம் நம்ம துளசி ஆர்த்திக்கு போறோம். மல்லிகா மாதாஜி 1, பிரியா மாதாஜி 2வது, வேற யாராவது துளசி ஆர்த்தி? நான் ஸ்கிரீன் ஷேர் இங்கிலீஷ்ல பண்றேன், தமிழ்ல இருந்தா கிருஷ்ணா பிரபு பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க பிரபு. தர்ணீஸ்வர் மாதாஜி லீவ்ல போயிருக்காங்க, அவங்களுக்காக ஒரு ஹரே கிருஷ்ணா சொல்லலாம் மாதாஜி. ஷூர் ஷூர். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம ஹரே ஹரே. நான் ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். துளசி ஆர்த்தி ஸ்கிரீன் ஷேர் பண்ணிட்டேன். ஓகே, 5 பார்ட்டிசிபென்ட்ஸ் இருக்காங்க. எல்லாரும் ஒரு பேரா ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணுங்க. சரியா? இப்போ ஸ்டார்ட் பண்ணுங்க. யாரு ஆர்டர் சொல்லிட்டேன் நான் ஆல்ரெடி. ஒரு செகண்ட் இருங்க, நான் ஆர்டர் இப்போ மறுபடியும் சொல்றேன். மல்லிகா மாதாஜி, பிரியா மாதாஜி, சித்ரலேகா மாதாஜி, கல்பனா மாதாஜி, லலிதா கண்ணன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதுக்கு மேல ஹேண்ட் ரைஸ் பண்றவங்க எல்லாம் லாஸ்ட் பேரா ரிப்பீட். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ். நமோ நம துளசி கிருஷ்ணா பிரேயசி நமோ நம நமோ நம துளசி கிருஷ்ணா பிரேயசி நமோ நம राधा कृष्णा सेवा पवो ये अभिलाषी राधा कृष्णा सेवा पवो ये अभिलाषी तुलसी कृष्णा प्रेयसी नमो नमः. हरे जो तुम्हारा शरणा लोई तारा वांछा पूर्ण होई कृपा कोरी कोरो तारे वृंदावन वासी तुलसी कृष्णा प्रेयसी नमो नमः तुलसी कृष्णा प्रेयसी नमो नमः. हरे कृष्ण. चित्रलेखा माताजी अनम्यूट. कल्पना माताजी टेक ओवर. थर्ड पैरा. ओरये अभिलाष विलास कुंचे दियो वास नयन हरि पोसता सुकल रूप राशि नयन हरि पोसता सुकल रूप राशि तुलसी कृष्ण प्रेयसी नमो नमः तुलसी कृष्ण प्रेयसी नमो नमः. ये निवेदन करो सकीरण पद करो सेवा अधिकार दिए गुरु निज दासी ये निवेदन करो सकीरण पद करो सेवा अधिकार दिए गुरु निज दासी नमो नमः तुलसी कृष्ण प्रेयसी राधा कृष्ण सेवा पपो ये अभिलाषी राधा कृष्ण सेवा पपो ये अभिलाषी नमो नमः तुलसी कृष्ण प्रेयसी. हरे कृष्ण माता. हरे कृष्णा. हरे कृष्णा. दीना कृष्णा दासे कोई ये ना मोरा होई श्री राधा गोविंदा प्रेम सदा ये ना बासी दीना कृष्णा दासे कोई ये ना मोरा होई श्री राधा गोविंदा
प्रेम सदा ये ना बासी। नमो नमः तुलसी कृष्ण प्रेयसी, नमो नमः तुलसी कृष्ण प्रेयसी, नमो नमः। हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ணா. வேற ஏதாவது ஹேண்ட் ரைஸ் இருந்தா லாஸ்ட் பேரா? இல்ல அவ்வளவுதான். ஓகே, ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச். வேற ஏதாவது இருக்கா? இல்லைன்னா நம்ம நாளைக்கு மீண்டும் இந்த டைம் மீட் பண்ணலாம். என்ன பண்ணலாமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. லெவல் 2